மோகன்தாஸ் பிரபு ஷேர் பண்ண முடியுமா பிரசன்டேஷன்? நான் செக் பண்றேன். உங்களால முடியும்ல? ஓகே, தென் ஐ வில் கோ வித் யூ. சரி, இப்போ நான் ஸ்டார்ட் பண்றேன். பிரபு ஸ்டாப் அண்ட் ஸ்டார்ட் ஃப்ரெஷ் ரெக்கார்டிங். NOD. Yeah, I started fresh, Mathaji. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Hare Krishna. Om Ajnanatimmirandasya Jnananjalachalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Guruve Namaha. Shri Chaitanya Manobishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupakadamaya Dadati Swapadatikam. He Krishna Karuna Sindho Dinabandho Jagatpate Gopeshu Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vishabhanusute Devi Pranamani Hari Priye Mancha Kalpadurubhyascha Kripa Sindhubhya Evacha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Nama Om Vishnu Padaya Krishna Prashtaya Bhutale Shrimati Bhakti Vedanta Swamini Namine Namaste Saraswati Devi Gauravani Pracharine Nirvishesha Sunyavadi Paschatade Satarine Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadara Shri Vatsadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Rama Rama Hare Hare. Hare Krishna. Hare Krishna. நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி பார்த்தது வந்து ப்ரிஃபேஸ், ரைட்? ஸோ இன்னைக்கு வந்து இன்ட்ரடக்ஷன் போகலான்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி ப்ரிஃபேஸே வந்து நீங்க கேட்டீங்க ப்ரெசன்டேஷன். நம்ம ப்ரெசன்டேஷனுக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா என்ன எல்லாம் படிச்சோம்? மாதாஜி எங்கேயோ படிச்ச மாதிரி இருக்கே, நீங்க ஏதோ சொன்ன மாதிரி இருக்கே. என்ன படிச்சோம் ஞாபகம் இருக்கா? என்னெல்லாம் படிச்சோம் லாஸ்ட் வீக்? ஏதாவது ஒரு பாயிண்டாவது ஞாபகம் இருக்கா? எதுவுமே இல்லையா? 4 புறமும் கடல் அலைகள் இருப்பது போல 4 விதமான பக்தி தொண்டு இருக்கு மாதாஜி. ஓகே. அப்புறம் வந்து அதுல சாதனா பக்தி புக் இல்ல என்கிட்ட, ராகனுக்கா பக்தி இதெல்லாம் பத்தி படிச்சோம் மாதாஜி. சாதனா பக்திங்கிறது நம்ம கோவில்ல நடக்கக்கூடியதெல்லாம் பார்த்து எப்படி சின்ன குழந்தை வந்து நடக்க கற்றுக்கொள்ளுகிறதோ அது போல நம்ம வந்து அந்த பக்திய வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சிய தெரிஞ்சுக்கிறோம் மாதாஜி. அது சாதனா பக்தி. அப்புறம் என்ன படிச்சோம்? கடல் புக்கு ஊர்ல இருக்கு மாதாஜி. படிச்சதை வச்சு ஞாபகப்படுத்தி சொன்னேன். சிந்துங்கிறதுக்கு அர்த்தம் சொன்னீங்க. ஆமா ஆமா. அப்புறம் இந்த அன்யாபிலாஷயா சூன்யம் அது இனிமேதான் வரப்போகுது சொன்னீங்க. ஆனா அதுல சொன்னீங்க ஒரு லைன் சொன்னா. ஓகே, இவங்க பக்தி ரசாமிருதா சிந்து என்ன மீனிங் நான் சொன்னேன் மல்லிகா மாதாஜி, நீங்க சொல்லுங்க. ஏதோ ஸ்டார்ட் பண்ணீங்க. தேங்க்யூ பிரேமா மாதாஜி. வேற என்னன்றது மறுபடியும் நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்திங்கிறது நம்ம பகவான்கிட்ட செலுத்துற அந்த டிவோஷன் பக்தி. ரசம்ங்கிறது அந்த பாவம். எந்த பாவத்துல நம்ம வந்து பகவான் 5 விதமான பாவங்கள்ல ஏதோ ஒரு ரசத்தை எடுத்துக்கிறது. சிந்துங்கிறது சமுத்திரம், அதாவது கடல். அந்த அப்படிங்கிறது பக்தி ரசம். அமிர்தம் நமக்கு தெரியும். அந்த பக்திங்கிற அந்த பாவரசத்தை வந்து கடலா வந்து அவர் சொல்லியிருக்கிற ரூப கோஸ்வாமி, அதை பத்தி நம்ம படிக்கிறோம். எஸ், வெரி நைஸ். சோ இப்ப வந்து நம்ம பார்க்க போறது, நம்ம ஓவர்வியூ பார்த்தோம் அது என்ன அப்படின்னு. அதாவது இது வந்து 4 பிரிவு, ஈஸ்ட் வெஸ்ட் சவுத் நார்த். நம்ம ஒரே ஒரு பார்ட் தான் படிக்க போறோம். நம்ம என்ன பார்ட் படிக்க போறோம் யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஈஸ்ட் பத்தி படிக்கணும். ஏன்னா அதுதான் சாதனா பக்தி. சோ அந்த லெவல்ல தான் நம்ம இருக்கோம். அதனால அதை நம்ம பார்த்தோம். லஹரி அப்படின்னா வேவ்ஸ், ரைட்? இப்ப வந்து அலையில் நிறைய வேவ்ஸ் இருக்கிற மாதிரி இதுவும் நிறைய ஃபீலிங்ஸ் இருக்கும் அப்படின்னு. உத்தம பக்திக்கு வந்து ரொம்ப யூனிக் குவாலிட்டிஸ் இருக்கு. இதெல்லாம் அப்புறமா பட் நம்ம ஆல்ரெடி இது ஒரு தடவை நான் வந்து NOD லெவல் 3க்கு எடுக்கிறச்சே நான் இது சொல்லியிருந்தேன்.
क्लेशाग्ना सुपदा मोक्ष लघुनगृत सुदुर्लभ சாந்திரானந்தா விசேஷாஸ்மா கிருஷ்ணாஸ்ரயா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிச்சார். ஸோ பேசிக்லி என்னன்னா இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வரும். எப்படி வரும்ன்றதை நம்ம இனிமே பார்க்க போறோம். அஃப்கோர்ஸ் ஜஸ்ட் வெரி ரஃப் இன்ட்ரோடக்ஷன். ஸோ நம்ம வந்து பிரசன்டேஷன் பார்க்கலாம். Okay. Prabhu, you can share the slide of preface. So நேத்து நம்ம ஃபர்ஸ்ட் பேசினதே தான். Thank you Prabhu. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பிரபுபாத்துக்கு நம்மளோட வணக்கம். அண்ட் பிரபு இது கரெக்ட். அண்ட் ஸ்ரீ ராதா கோவிந்தாக்கும் நம்ம வணக்கங்களை தெரிவிச்சுக்கலாம். அரே நெக்ஸ்ட் ஸ்லைட். ஸோ இன்னைக்கு ப்ரிஃபேஸ் என்ன இருக்கு அப்படின்றதும் அண்ட் நம்ம வந்து குயிக்கா நம்ம ரிவைஸ் பண்ணது யார் ரூப கோஸ்வாமி, நம்ம எப்படி ரூபானுகாஸ் என்ற பேர் வந்துச்சு, ரூபா இதுலயே வரும் நம்ம ஹிஸ்டரி, ரைட்? ஸோ ரூப கோஸ்வாமியோட பொசிஷன் என்ன? ரூப கோஸ்வாமி யாரு? சனாதன கோஸ்வாமியோட பிரதர். ஓகே, அதனால சனாதன கோஸ்வாமி யாரு? அவங்க வந்து ஒருத்தர் மாதாஜி ரூப கோஸ்வாமி. யாரு? ரெண்டு பேரும் கோஸ்வாமிகள், 2 பேர். சைத்தன்ய பிரபுவோட நேரடி அவங்க நேரடி சீடர். 6 டிவோட்டீஸ்ல ஒண்ணு 6 கோஸ்வாமில நேரடி சீடர் ஒருத்தர். சோ நம்மள என்ன கூப்பிடுவாங்க? ரூபானுக்கள். வெரி நைஸ். ரூபானுக்கள். என்ன கனெக்ஷன் அப்படின்னா இந்த என்டையர் கிருஷ்ண இதுக்கு ஒரே சோ இது வந்து டைரக்ட்லி கிருஷ்ணரை கனெக்ட் ஆகுது. சோ வெறும் ஆச்சாரியர் சொல்றது ஒண்டி எழுதாம இதுவும் எழுதிருக்காரு. 12 நாள் சைத்தன்யா மகாபிரபு ரூபா கோஸ்வாமிக்கு தனியா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காருன்றதும் நம்ம பார்த்திருக்கோம், ரைட்? ஹிஸ்டரி என்ன நெக்டர் ஆஃப் டிவோஷன் அப்படின்றத பார்க்கலாம். சோ அதுதான் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். எஸ் பிரபு, நெக்ஸ்ட். ரூபானுகாசேனா நம்ம அவரை ஃபாலோ பண்ணுவோம்னு. அண்ட் இது எல்லாமே வந்து நம்ம அந்த டிசிப்ளின் சக்சஷன்ல பார்த்துப்போம். மாதவாச்சாரியா எத்தனாவது டிசைபிள்? நம்ம பரம்பரையில எத்தனாவது நம்பர்? 33. அஞ்சாவது. தேங்க்யூ சோ மச். ரைட். சைத்தன்யா மகாபிரபு 22. வெரி நைஸ். 22. நம்ம பிரபுபாத் 32. சோ பேசிக்கலி இதுல இருந்து என்ன தெரியுது? சைத்தன்யால இருந்து 10வது டிசைபிள் வந்து நம்ம பிரபுபாதான்றது. அண்ட் நம்ம வந்து என்ன கோஸ்வாமிக்கும் கோதாசாக்கும் என்ன டிஃபரன்ஸ்? புலன்களை அடக்குபவர் கோஸ்வாமிகள், புலன்களை இஷ்டத்துக்கு கோதாசர். சோ இங்க வந்து நியூ ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, நீங்களும் பேசணும். நீங்க எல்லாம் சைலண்டா இருப்பீங்க, அப்புறம் ஓல்ட் ஸ்டூடெண்ட்ஸா பேசுறாங்க, எனக்கு சான்ஸ் கிடைக்கல. பேச மாட்டேன். இல்ல நீங்க எல்லாமே பேசலாம், பட் ஃபர்ஸ்ட் இது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் நியூ ஸ்டூடெண்ட்ஸும் எல்லாரும் ப்ளீஸ் பேசுங்க. இது கரெக்டா இருந்தாலும் தப்பா இருந்தாலும் இட்ஸ் ஓகே. இட்ஸ் ஜஸ்ட் அ ப்ராப்பர் லேர்னிங், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து கரெக்ட், புலங்கனை அடக்கிறவர், இது ஒண்டிதான் டிஃபரன்ஸ். ஸோ கோஸ்வாமி என்றவர் உத்தம அதிகாரி. இதுல வந்து எந்த குவாலிபிகேஷனும் இல்லை, இது காஸ்ட் கிரீட் எல்லாம் இல்லை. ஸோ நம்ம ரூப கோஸ்வாமிக்கும் சனாதன கோஸ்வாமிக்கும் ஆக்சுவலா பேர் என்ன? சாகர மல்லிகா, முஸ்லிம் ஃபேமிலில பிறந்தாங்களா? ஆர் தே முஸ்லிம்ஸ்? இல்ல பிராமின்ஸ். அவங்க பிராமணர்கள். முஸ்லிம் வேலை பார்த்ததுனால ரைட். சரி, நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ பக்தி ரசா வெஸ் மெட்டீரியல் ரசா என்னன்றதை நம்ம கொஞ்ச நேரம் அப்புறம் பார்க்கலாம். இன்னும் டெப்த் நம்ம இல்லை, பட் இன்னும் பார்க்க போறோம். ப்ராக்டிக்கலா மெட்டீரியல் வேர்ல்ட்ல வந்து எப்படி டிவோஷனல் சர்வீஸ்ன்றது நம்ம பார்த்தோம். அதாவது யுக்த வைராக்கியா என்ன, பல்கு வைராக்கியா என்ன, எல்லாமே கிருஷ்ணர் சேவைக்கு யூஸ் பண்றது யுக்த வைராக்கியா. பல்கு வைராக்கியான்றது ஐயோ இது எந்த இல்லை, இது இல்லை, இது ஸ்பெக்ஸ் நான் போடக்கூடாது, இது பிளாஸ்டிக், எனக்கு கண்ணே தெரியலனாலும் நான் தடுவேன், ஆனா படிக்க மாட்டேன் அப்படின்றது வந்து பல்கு வைராக்கியம். ஸோ எல்லாமே நம்ம கிருஷ்ணர் கோர்ஸும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு. சைமல்டேனியஸ்லி 5 ரசா, அந்த மெயின் 5 ரசா, இது வந்து லெவல் 2 பிகினிங் ஸ்டூடெண்ட்ஸ் தயவு செஞ்சு இதை ஆன்சர் பண்ணுங்க. அந்த 5 ரசா சொன்னோம் இல்லையா, பக்தி ரசாமிருத சிந்து, அந்த 5 ரசா என்னது? வெறும் லெவல் 2 ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்சர் பண்ணுங்க. 5 ரசாஸ் என்ன இங்க இருக்கு? வாத்சல்யா, மாதுரிய ரசா,
பிரேமரசா பிரேம ரசான்றது என்ன மாதாஜி? அப்படி ஒண்ணு இல்ல, நம்ம தான் இது மாதாஜி அன்பு பிரேம இது உண்மையா ஒரு டிவோட்டி ராதா ராணி அவங்க எல்லாம் அந்த so that's called madhurya rasa. So மாதுரிய ரசா மாதுரிய ரசா ஒரே தாங்கல எசிக்கு பால் காவல called ஆர்டினரி மாதாஜி சாந்தரசா சாந்தரசா அது முடிஞ்சிட்டு சாந்தரசா ஆஸ்திரேலியா மாதுரிய ரசா சாக்கிய ஸ்நேக ரசா. சரியா? சோ இந்த 5 ரசா மீன் ரசாஸ்ல சர்வ் பண்றோம் அப்படின்னு. 5th பாயிண்ட். ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி கிருஷ்ணா கான்சியஸ்ன்றது ஒண்ணுமே இல்ல, ஸ்ரவணம் கீர்த்தனம், அவ்வளவுதான். நம்ம கேட்போம், ஜபம் பண்ணுவோம், பாடுவோம், அவ்வளவு. தட்ஸ் கிருஷ்ணா கான்சியஸ்ன்றது அவ்வளவுதான். நம்ம நிறைய நினைப்போம் கிருஷ்ணா கான்சியஸ்னா இது அதுன்னு. எதுவுமே கிருஷ்ணா கான்சியஸ்ன்றது இல்ல. சோ நான் எந்த இடத்துல டிவோஷனல் சர்வீஸ் இருக்குன்னு நம்ம இந்த 6 கோஸ்வாமிகள் என்ன பாஷைலாம் உங்களுக்கு தெரியும்னு படிச்சவங்களுக்கு தெரியும். யாருக்காவது தெரியுமா? பங்காளி, சன்ஸ்கிருத், சமஸ்கிருதம், மங்களம். நைஸ் கெஸ். பெங்காலி. அது தவிர உங்களுக்கு வந்து அது தவிர ரெண்டு லாங்குவேஜ் நல்லா தெரியும் உங்களுக்கு. அது என்ன? ஃபாரின் லாங்குவேஜ் படிச்சிருந்தாங்க மாதாஜி, பேர் தெரியல. வெரி நைஸ். பெர்ஷியன் அண்ட் அரபிக். ஆமா பெர்ஷியன் அண்ட் அரபிக். அப்புறம் ரூப கோஸ்வாமி வந்து அவரோட ப்ராப்பர்ட்டி எப்படியோ டிவைட் பண்ணிட்டு ரூல் சொன்னார். அது என்ன? லெவல் 2 ஸ்டூடெண்ட்ஸ் ஆன்சர் பண்ணுங்க. எப்படியா? நம்ம சம்பாதிக்கிறதுல 50% வந்து இதுக்கு கொடுக்கணும்னு சொன்னார் வந்து. யாரு கொடுக்கணும்? எனக்கு கொடுக்கணுமா பிரபு? எனக்கு பகவானுக்கு கொடுக்கணும் மாதாஜி. பகவானுக்கு கொடுக்கணும். 25% வந்து உறவினருக்கு கொடுக்கணும், 25 நம்மளுடைய தேவைக்கு அவசரத்துக்கு உதவி பண்ணிக்கணும். வெரி நைஸ். ரைட். சேது லட்சுமி. வெரி குட். வெரி நைஸ் மாதாஜி. வெரி குட். இது சோ இப்போ நாம வந்து மொத்தம் எத்தனை லட்சம் ஸ்பீஷீஸ் இருக்காங்க? இல்லன்னா நம்ம வந்துட்டே இருப்போம் இதெல்லாம் பண்ணலன்னா. சோ பிரம்மா படிச்சாருல செகண்டரி, எத்தனை ஸ்பீஷீஸ் எத்தனை வெரைட்டி படிச்சிருக்காரு? 84 லட்சம். 84 lakh ஸ்பீஷீஸ் பண்ணிருக்காரு. சோ ஜென்ரலாவே நடக்கிறதெல்லாம் நம்ம ப்ரொபென்சிட்டிஸ் இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான். எப்படி குழந்தை ஆட்டோமேட்டிக்கா ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் தான் லவ் பண்ணுவோம், அப்புறம் அம்மா அப்பா எல்லாம் லவ் பண்றோம் இல்லையா? அதே மாதிரி நம்மளுக்கு வந்து என்ன மிஸ்ஸிங் பாயிண்ட் அப்படின்னா கிருஷ்ணர் தான் மிஸ்ஸிங் பாயிண்ட். சோ மனசுக்குள்ள ஆல்ரெடி அது இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி நம்ம வந்து மத்தவங்களை வழிபட வேணாம். இப்ப நான் ரெஃபர் பண்றது கூட வெறும் புக்கு தான் பாக்குறேன். பாருங்க, நெக்டர் ஆஃப் தெரியுதா? நெக்டர் ஆஃப் ஓஷன் டெக்ஸ்ட் புக் ஒண்டி தான் வச்சுட்டு இருக்கேன். அது ஒண்டி நம்ம பார்த்தாலே நம்மளுக்கு எல்லா பாயிண்ட்ஸும் கவர் ஆயிடும் அப்படின்னு. சோ நம்ம 5 ரசால நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியும். இப்போ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் யாரு? சனாதன கோஸ்வாமியா இல்ல ரூப கோஸ்வாமியா? ரூப கோஸ்வாமி யாருக்கு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்? ஜீவ கோஸ்வாமியோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் யாரு? ரூப கோஸ்வாமி இல்ல, சனாதன கோஸ்வாமி ரூப கோஸ்வாமி கிட்டயே வந்து இது எடுத்துக்க சொன்னார் மாதாஜி. அதனால ஒரு ஜீவ கோஸ்வாமி வந்து ரூப கோஸ்வாமி கிட்ட எடுத்துக்கிட்டார். சோ ஏன் அவர் ரூப கோஸ்வாமி கிட்ட எடுக்கலாமே, ஏன் சனாதன கோஸ்வாமிக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க? இல்ல, சனாதன கோஸ்வாமி தான் ரூப கோஸ்வாமி கிட்ட எடுக்க சொல்லிட்டாரு. அதான் எதுக்கு சனாதன கோஸ்வாமி சொல்லணும்? ரெண்டுமே மாமா, ரெண்டு கிட்டயும் அவர் கத்துக்கிறார் ஜீவ கோஸ்வாமி. அவர் டைரக்டா நாட் மாமா, சாரி, சித்தப்பா பெரியப்பா, சித்தப்பா இல்ல பெரியப்பா, ரெண்டு பேருமே அவர் யாருக்கிட்ட வேணா எடுக்கலாமே. எதுக்கு அவர் பர்மிஷன் வாங்கிட்டு ரூப கோஸ்வாமி கிட்ட? அல்ல, அவர் அப்ப நிறைய நூல்கள் எல்லாம் எழுதி இருந்தாரு. அவர் தான் இதா இருந்தாரு மாதாஜி. ரூப கோஸ்வாமி ரூப மஞ்சரி ஹெட், ஓகே. ஆனா சனாதன கோஸ்வாமி அண்ணானால he gets a first role. அதனால ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ன்ற ரோல் வந்து சனாதன கோஸ்வாமிக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. ஸோ அவரோட பெர்மிஷன் இருந்துதான் மத்ததுக்கும் போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து தெரிஞ்சுக்க போற முக்கியமான ஸ்லோகம் அன்யாபிலாஷிதா சூன்யம். நான் எடுக்கல, ஒரு தடவை பாடியிருப்பேன், எனக்கு தெரியல, பட் இதுக்கு முன்னாடி நான் எடுத்தேன் ஃபர்ஸ்ட் கிளாஸ், லாஸ்ட் கிளாஸ்ல எடுக்கல. ரூப கோஸ்வாமி பத்தி பிறந்தது வந்து 1489ல. அவர் சைத்தன்யாவை வந்து ராமகேலியில மீட் பண்ணாரு. 2வது மீட்டிங் வந்து பிரயாக் தாம் என்ற இடத்துல. அவர் பேர் ஏன் ரசாச்சாரியா இருக்குன்னா அந்த 5 ரசாஸ்ல அண்டர் கோவிந்தாஜி அது ஒண்ணு. 2வது வந்து கோவிந்தாஜி தான் அவரோட வர்ஷிப்பபிள் டெய்டி கோவிந்த். சோ கோவிந்த் வந்து என்ன, அதாவது நம்ம அபிதயா, அதுக்கு முன்னாடி வந்து சம்பந்தா, அபிதயா, பிரயோஜன், ரைட்? அபிதயா, கோவிந்தா வந்து அபிதயா.
அபிதயா. சோ பேசிக்கலி அபிதயாவை வந்து ஃப்ளோருக்கு கூட்டிட்டு வந்தாரு, அது ரொம்ப முக்கியம். சோ ரூப கோஸ்வாமி வந்து அபிதயான்ற கான்செப்ட், அந்த அபிதயா அதாவது என்ன ப்ராசஸ் ஃபார் டிவோஷனல் வர்ஷிப் பண்றதுக்கு தான் இவர் ஃபுல்லா பண்றாரு அப்படின்னு. சோ இவரது நிறைய இருக்கு, நிறைய புக்கு. பக்தி ரசாமிருத சிந்து நம்ம படிக்கிறோம். உபதேஷ் அமிர்தான்றது என்ன புக்கு? தேங்க்ஸ். Nectar of Instruction. Nectar of Instruction, exactly. And பக்தி ரசாமிருத சந்துன்றது டிவோஷன், ரைட்? இந்த ரெண்டு புக்குமே நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காரு. நெக்ஸ்ட் நம்ம படிக்கிறோம். ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மயா ததாதி ஸ்வபதாதிகம். எடுத்தோடனே சைத்தன்யா மனோபிஷ்டம், அவர் மனசுல ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மையம் ததாதி ஸ்வபதாதிகம். அதனால அவரு, அதாவது ரூப கோஸ்வாமி யாரு? இந்த ரூப கோஸ்வாமினா சைத்தன்யா மனோபிஷ்டம், அவரோட மனசை புரிஞ்சுக்கிட்டவர், ரைட்? மனோபிஷ்டம்னா அவரோட மனசை புரிஞ்சுக்கிட்டு ஸ்தாபிதம் ரூபா வந்து அந்த ஸ்வயம் ரூபா கதாமையா, ஸ்வயம் அந்த ரூபாவே அவர் வந்து ஸ்தாபிதம், என்னை வந்து தூக்கிட்டு போய் காலை எப்ப எனக்கு கொடுப்பாரு, ஸ்வபதாந்திகம், அவரோட லோட்டஸ் ஃபீட்ல எனக்கு கொடுப்பாருன்னு பண்றாங்க. ஏன்னா அவர் வந்து சாக்ஷாத் ரூபமஞ்சரி. ரூபமஞ்சரி இஸ் த ஹெட் ஆஃப் என்ன? ரூபமஞ்சரி Goswamis. Okay. Also, Rupa Goswami is head of Goswami. Rupa Manjari is head of Manjaris. All Manjaris. Manjaris. ஆமா, 8 மஞ்சரி, மெயின் 8 மஞ்சரிஸ் இருக்காங்க. சோ இவங்க வந்து 8 சக்கீஸ் இருக்காங்க இல்லையா, அதாவது கோபாஸ் மாதிரி 12 கோபாஸ் மாதிரி இங்க 8 அஷ்ட சக்கின்றது 8 கோபீஸ். இத வந்து இங்க வந்து சப்போர்ட் பண்றதுக்கு 8 மஞ்சரிஸ் இருக்காங்க மெயினா. இவங்க வந்து அந்த 8க்கு ஹெட். ஹரே கிருஷ்ணா. இவர் என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு, கிருஷ்ணர் பத்திய உண்மை, டிவோஷனல் சர்வீஸ் பத்தின உண்மை, தத்துவம், ரைட்? கிருஷ்ணா டிரான்ஸ்லேட் மெலோஸ் பத்தின உண்மை. ஸோ பேசிக்லி கிருஷ்ணா பத்தின உண்மைன்றது கிருஷ்ண தத்துவா, டிவோஷனல் சர்வீஸ்ன்றது பக்தி தத்துவா, ரச தத்துவா. இந்த 3 வந்து அவர் வந்து கொடுத்தாரு அப்படின்னு. ஸோ அதனால அதான் நம்ம ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் தெரிஞ்சதுனால ரூப கதை அவரோட மனசுல போயிட்டு அவர் வந்து சைத்தன்யா மகாபிரபுவே எம்பவர் பண்றாரு. ஸோ இட்ஸ் ஜஸ்ட் நாட் ரூப கோஸ்வாமி, அவர் வந்து சைத்தன்யா சொன்னதான் பண்றாங்க. அதான் சேத்தோ தர்ப்பண மார்ஜனம் பாத்தீங்கன்னா நம்ம நிறைய பார்த்திருப்போம். நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனே எடுத்துக்கோங்க, எழுதினது நம்ம ரூப கோஸ்வாமி. அதுல வந்து ஃபர்ஸ்ட் 3 வரைக்கும், 3 கூட இல்ல 4 இன்க்ளூடிங் ததா நீ அந்த 4 கான்ஃபிடென்ஷியல் பிரதி குருநாதி குய்யம் ஆக்கியாதி கச்சதி புக்தே போஜயத்தை செய்ய சத்பக்தி பிரீத்தி லட்சணம், இந்த 4 ஸ்லோகங்கள் ரூபா. அது இம்மீடியட்டா நெக்ஸ்ட் ஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா கிருஷ்ணே தியஸ்ய கிரிதம் மனசாதி ஏதி தீபா கிச்சே பிரணதி பீஷம் பஜந்த நீஷம் சுஷ்ரூஷயோ பஜன விக்னம் அனன்ய அன்ய நிந்தாந்தி சூத இதமீ சத்தலப்யா. யாரு? ஸ்ட்ரெயிட்டா சைத்தன்யா, ரைட்? கிருஷ்ணே தியஸ்ய கிரிதம், இதெல்லாம் எப்படி கிருஷ்ணான்னு வந்தாலே சைத்தன்யா. சோ இம்மீடியட்டா அங்க இருந்து வருது இங்க இருக்கிற லெசன்ன்றதை நான் உங்களுக்கு அங்கேயே சொல்லியிருக்கேன், நான் மறுபடியும் இங்க கனெக்ட் பண்றேன். நெக்ஸ்ட் ஒன், ஹரே கிருஷ்ணா. சோ என்ன பண்ணாரு அப்படின்னா, ஓகே, பக்தி ரசாக்கும் மெட்டீரியல் ரசாக்கும் என்ன வித்தியாசம் நீங்க சொல்ல போறீங்க? நான் இதை என்னோட பிக்சர் கவர் பண்றேன், பிரபு காட்டாதீங்க, அங்கே அதோட நிறுத்திடுங்க. பக்தி ரசான்றது டிவோஷனல் சர்வீஸ் அண்ட் மெட்டீரியல் ரசாக்கு என்ன டிஃபரன்ஸ்? எல்லாரும் ஒரு பாயிண்ட் சொல்லுங்க அண்ட் அதுக்கப்புறம் நிறுத்திடுங்க. ஃபர்ஸ்ட் லெவல் 2 ஸ்டூடெண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் லெவல் 3, லெவல் 5 அப்புறம். ஃபர்ஸ்ட் என்ன டிஃபரன்ஸ் லெவல் 2 and 3? ராதானுவ பக்தி, சாதன பக்தி. அது ஓகே பிரபு, வெரைட்டிஸ் நான் கேட்கல. பக்தி ரசத்துக்கும் மெட்டீரியல் ரசாக்கும் என்ன டிஃபரன்ஸ்? எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வேணும், நான் சாப்பிட போறேன். எனக்கு கிருஷ்ணருக்கு நான் வந்து ஐஸ்கிரீம் பண்ணி கொடுக்கணும், பக்தி ரசா. இது மெட்டீரியல் ரசா, என்ன டிஃபரன்ஸ்? ரெண்டுமே ஐஸ்கிரீம். பக்தி இஸ் எவர்கிரீன் மாதாஜி, மெட்டீரியல் இஸ் மாதாஜி. பக்தி ரசால ஒன்லி கிருஷ்ணருக்கு வேண்டி கிருஷ்ணருக்கு பிடிச்சத பண்றது, அதுக்கு பேர் பக்தி ரசா. மெட்டீரியல் ரசால நமக்கு வேண்டியதை நாம பண்ணிக்கிறது, நான் கிருஷ்ணரை நினைச்சுக்காமல பண்ணினோம்னாக்க மெட்டீரியல் ரசத்துலயே உட்காந்துருக்கோம். என்ன ரிக்வெஸ்ட், ஒரு தடவை வந்து காதுல நீங்க I muted all. ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து எல்லாருமே ஒருத்தர் முடிச்ச அப்புறம் பேசுங்க. அவர் பாதி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு, அது முடிச்ச அப்புறம் அடுத்தவங்க பேசுங்க. நடுவுல நான் பேசுறது கூட உங்களுக்கு கேட்க மாட்டேங்குது. எனக்கே வந்து
கனெக்ஷன் இருக்கா இல்லையான்னு தெரியல. சோ பிரபு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் சித்ரலதா மாதாஜி நீங்க பேசுங்க, சரிங்களா? எஸ் பிரபு, கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. சாரி பிரபு, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பக்தி அப்படிங்கிறது எவர்கின் மாதாஜி, எப்பொழுதுமே இருக்கணும். மனசுல இருந்து வர்றது, கிருஷ்ணரை வந்து இது பண்றது, தொழுறது, இதெல்லாம் வந்து உண்மையான பக்தி சேவை மாதாஜி. இது வந்து இதுக்கு எவ்வளவு பண்ணாலும் வந்து இது இட்ஸ் லைக் அ ஓஷன் மாதாஜி. இந்த மெட்டீரியல் வந்து ஒரு சட்டன் என்ஜாய்மெண்ட் தான் நம்மளுக்கு கிடைக்கும். மெட்டீரியல் இருந்தோம்னாக்கா ஒரு டைம் பாண்ட் இருக்கு மாதாஜி. ஆனா பக்திக்கு எந்த டைம் பாண்டும் கிடையாது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ் பாயிண்ட். எண்ட்லெஸ் அண்ட் நாங்க சொல்லலாம் மாதாஜி. ஒரு செகண்ட் மாதாஜி, சித்ரலேகா மாதாஜி அப்புறம் சொல்லுங்க நீங்க. அதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, இது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல பிரபு சொன்னதுக்கு தெரியும். இப்ப நம்ம வந்து இப்ப கூட கொஞ்சம் டைம் பேஸ் பண்றோம், 7:30க்கு நம்ம மங்களாரத்தி அது இதுன்னு. ஆனா அங்க வந்து ஒண்ணுமே இல்லை. நீங்க 1 hour டெக்கரேட் பண்ணா கிருஷ்ணரை 12 hours கூட டெக்கரேட் பண்ணலாம். ஏன்னா டைமே நம்ம கண்ட்ரோல், நம்மளுக்கு டைம் வில் பிகம் அவர் ஸ்லேவ், அந்த மாதிரி இடம். இப்ப வந்து we are slave of time. எஸ் மாலதி மாதாஜி மெசேஜ் பண்றதும் கரெக்ட். we are peaceful, happy, அப்புறம் வந்து எவ்ரிதிங் இஸ் டேக்கன் கேர். அதனால கேட் ஜாய் அப்படின்றதும் பார்க்கலாம், ரைட்? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் சரி, வேற யாரோ பேசிட்டு இருந்தீங்களே, யாரு? நான் சொல்லட்டுமா மாதாஜி? சொல்லலாமா? சொல்லலாம். யாரு? பட் இதுக்கு முன்னாடி யாரோ சொன்னாங்க, யாரு அது? நம்ம சித்ரலேகான்னு நினைச்சேன் இல்லையா மாதாஜி? நான் ஒண்ணு சொல்லட்டுமா மாதாஜி? எல்லாரும் இதுக்கு முன்னாடி யார் சொன்னீங்க? நாங்க என்ன சொல்லவே சித்ரலேகா மாதாஜி சொன்னாங்க. சொல்லவே இல்லை மாதாஜி. சித்ரலேகா மாதாஜி மாதாஜி நான் சொல்லட்டுமா? சேதுலட்சுமி சொல்லட்டுமா மாதாஜி? நான் பிரேமா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, அப்படியே ஆர்டர் ஃபாலோ பண்ணலாம். டக் டக் பாயிண்ட். சேதுலட்சுமி மாதாஜி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, அவங்க லெவல் 3. அதாவது மாதாஜி வந்து நம்ம வந்து அவரை பக்தி தொண்டில் இருந்தா கிருஷ்ணரை நம்ம வந்து வயப்படுத்துற மாதிரி, அவரை நம்ம கிட்ட கூப்பிட்டுக்கிற மாதிரி மாதாஜி. அதாவது அதான் மாதாஜி, நம்ம பக்தி தொண்டு வந்து நம்ம கிட்ட கிருஷ்ணரை நம்ம வந்து வயப்படுத்துற, அவரு நம்மள இது பண்றவரை நம்ம பக்தி தொண்டு செலுத்த அவரு நம்ம கிட்டயே வந்துருவார் மாதாஜி. வெரி நைஸ். அப்ப மெட்டீரியல் ரசாக்கு என்ன டிஃபரன்ஸ்? மெட்டீரியல் ரசா வந்து அவ்வளவு டெம்பரவரி மாதாஜி, அதுல எதுவும் இது கிடைக்காது. இது வந்து பக்தி தொண்டு வந்து நமக்கு எப்பயுமே நித்தியமானது. வெரி நைஸ். பெர்மனன்ட், டெம்பரரி. நான் சொல்றேன் மாதாஜி. பகவானுக்கு எவ்வளவுக்கு அவ்வளவு பக்தி தொண்டு செய்யறோமோ அது அந்த அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய களங்கங்கள்லாம் போய் இந்த மெட்டீரியல் ஆசை கூட விட்டு போகும் மாதாஜி. பகவான் வந்து நம்மள வந்து அதுல இருந்து நம்ம பாவங்கள்ல இருந்தும் விடுபடுத்துவாரு. அப்புறம் இந்த மெட்டீரியல் இதுல இருந்தும் நம்மள விடுபட்டு பக்திக்கு மேலேயே நம்ம கொண்டு போவார் மாதாஜி. ஆனா நம்ம அதுக்கு நிறைய முயற்சி செய்து சாதனா பக்தி எல்லாம் செஞ்சு ராகனுக்கு பக்திக்கு வந்து இந்த மாதிரி பக்தி முறையை நம்ம வளர்த்து கொள்ளணும் மாதாஜி. அந்த மாதிரி வளர்த்து கொள்ளும் பொழுது நம்மளுடைய பாவங்களும் போகுது, நமக்கு இந்த மெட்டீரியல்ல இருந்து விடுதலையும் கிடைக்குது மாதாஜி. வெரி நைஸ். சோ இது வந்து ஃபர்ஸ்ட் வந்து விடுதலை நமக்கு கிடைக்கும் ஆட்டோமேட்டிக்கா, அண்ட் சின்ஸ் வந்து எரோடியேட் ஆகும். ஹரே கிருஷ்ணா. எஸ் மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நான் தானே சொல்லணும்? அதான் மல்லிகா மாதாஜி நீங்க தானே, நீங்க தான் சொல்லுங்க. ஓகே மாதாஜி. வந்து அதாவது பக்தி ரசால வந்து சலிப்புங்கிறதே ஏற்படாது. ஆனா மெட்டீரியல் ரசா வந்து கொஞ்ச நாழி ஆனோம்னா நமக்கு ஒரு சலிப்பு தட்டிடும். வெரி நைஸ் பாயிண்ட். சலிப்பு எக்ஸாம்பிளோட சொல்லுங்க. எக்ஸாம்பிள் வந்து இப்ப நம்ம வந்து ஒரு படம் பாக்குறோம், டிவியில ஏதாவது ஒரு சீரியல் பாக்குறோம், சினிமா பாக்குறோம்னா அது ஒரு தரம் பாக்குறோம், சில நேரம் அதை பார்க்கும் போதே தூங்கிடுவோம். அது நமக்கு ஒன்றும் அவ்வளவு ருசிகரமா இருக்காது. ஆனா நம்ம அதே வந்து இந்த டெம்பிள்ல போய் இந்த ஆரத்தி பார்க்கும்போது நமக்கு ஒரு பரவச நிலை வருது. அந்த ரசத்துக்கும் இந்த ரசத்துக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். சொல்லட்டுமா மாதாஜி? ஒரே ஒரு செகண்ட். இது எனக்கு ஒரு செகண்ட் நான் சொல்லிடுறேன். இப்போ என்ன எனக்கு தோணுச்சுன்னா, எனக்கும் அதே தான் தோணுச்சு. என்னன்னா, நான் வந்து கேஜிஎஃப் ஏதோ பிக்சர் போட்டாங்க, செம இன்ட்ரெஸ்டிங் கேள்விப்பட்டேன். ஹஸ்பண்ட் நிறைய தடவை பார்த்தாராம், பாருங்க அப்படின்னா. 5 நிமிஷமே எனக்கு ஒண்ணுமே புரியல, எப்பவுமே எனக்கு புரியாது. அதனால நான் போய் எப்பவுமே தூங்காத தூக்கம் எனக்கு ரொம்ப டயர்டுன்னு சொல்லிட்டு போய் தூங்கிட்டேன். 5 நிமிஷத்துல இப்படி தூக்கி கைய போடுறேன், என் பொண்ணு பக்கத்துல படுத்துட்டு இருக்கா. என்னன்னா முடியல, என்னால பார்க்கவே முடியல. 10 நிமிஷத்துலயே வந்துட்டான். ஏன்னா இதுதான் மெட்டீரியல் ரசா. ஏன்னா நம்மளால முடியாது. ஆனா இப்ப வந்து நம்ம டெய்லி காம்பீட் பண்ணாங்க. எங்க நம்ம மாயாப்பூர், எனக்கு லைவ் எக்ஸாம்பிள் ஞாபகம் இருக்கு. எல்லாரும் வந்து கேட்பாங்க, மாதாஜி நாளைக்கு எப்போ கிளம்பணும்? 3:45 4க்கு வேணாம் மாதாஜி, கொஞ்சம் மிஸ் ஆயிடுது, 3:15க்கு 3:30க்கே கிளம்பிடலாம் அப்படின்னு. யூஸ்வலா நம்ம வந்து மெட்டீரியல் ரசால என்ன பாத்தீங்கன்னா லேட் ஆகும். ஒரு சினிமாவே பாருங்களேன், இன்ட்ரடக்ஷன் விடு, அட்வர்டைஸ்மெண்ட்ல எல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்வாங்க. ஆனா பக்தியில வந்து ரிவர்ஸ்ல ஆகுது. மாதாஜி கொஞ்சம் முன்னாடியே போயிடலாமா, ஒருவேளை நம்மளுக்கு லேட் ஆச்சுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் அந்த ஓப்பனிங் பார்க்கணுமே,
அப்படின்னு. சோ இந்த மாதிரி யாருன்னா எல்லாருமே, அதான் நான் சொன்னேன். புஷ்ப மாதாஜி வந்து எல்லாரை விட எனர்ஜி எப்படின்னா, அவங்க காலையிலே ரெடி ஆயிடுவேன்னு சொல்லிட்டு முன்னாடி நாளே சொல்லிடுவாங்க, விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம அவங்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எங்க கேள்வி கேட்டுட்டு போறவாங்களோ நாங்க டயர்ட் ஆயிட்டு எஸ்கேப் ஆடுவே தவிர அவங்க டயர்ட் ஆகவே இல்லை. அந்த மாதிரி எனர்ஜி வந்து அவங்களுக்கு இருந்துச்சு. அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இதுவே மெட்டீரியல் ரசா பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், ஈஸியா டயர்ட் ஆயிடும், சின்ன வேலை பண்றதுக்கு கூட டயர்ட் ஆயிடும், ரைட்? ஆனா பக்தியில வந்து யாருமே டயர்ட் ஆகல. அது வந்து நாங்க மூவி எல்லாம் பார்த்தோம், அது பக்தி மூவி. அந்த மூவி 20 நிமிஷம் வந்து விஜயகுமாரி மாதாஜி உண்டிதான் ஒரு 2 நிமிஷம் தூங்கினாங்க நடுவுல. வேற யாருமே தூங்கல, கண்ணை திறந்து ஃபுல்லா பாத்துட்டு இருந்தாங்க. கரெக்டா இல்லையா? கரெக்ட் மாதாஜி, அவங்க ரொம்ப டயர்டு, அவங்க அதனால தூங்கிட்டாங்க. எக்ஸாக்ட்லி. பட் வேற என்ன சொல்ல வந்தேன்னா, ஜோக் அபார்ட் ஆன் சீரியஸ் நோட் வந்து ஒரு பிளான் பின்னாடி ஒரு பிளான் பின்னாடி ஒரு பிளான் பின்னாடி பண்ண நம்ம வந்து என்ஜாய் பண்ணிட்டே நாங்க இருந்தோம். அதுதான் வந்து பக்தி ரசா. ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச மெட்டீரியல் ரசா வந்து கொஞ்சம் பண்ணா கூட போர் அடிச்சிருது. சரி, வேற நெக்ஸ்ட் யாரு சொல்ல போறீங்க? இந்த வரைக்கும் சொன்ன பாயிண்ட் சொல்லாதீங்க, புது பாயிண்ட் சொல்லுங்க. மாதாஜி, நான் ஃபர்ஸ்ட் மெட்டீரியல் நமக்கு உற்சாகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு செஞ்சாலும் நாளைக்கு செஞ்சாலும் வருஷக்கணக்குல செய்தாலும் அது வந்து மேலும் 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 நமக்கு உற்சாகத்தை கொடுக்கும், செய்யணுங்கிற ஒரு இது. அதே மெட்டீரியல் இதா இருந்தா கொஞ்ச நாள் செஞ்சுட்டு சரி இன்னைக்கு இல்ல நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அந்த பாயிண்ட் கவர் பண்ணிட்டோம். ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ மாதாஜி. மெட்டீரியல் புலனின், அதாவது இப்ப ஒரு ஐஸ்கிரீம் மேல ஆசை இருக்குன்னா அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துல அதோட சுவை மறைஞ்சிருது. ஆனா பகவானை பற்றி பேசுறது, பகவானை பாக்குறது, அந்த ஆரத்தி பாக்குறது, அங்க பாக்குறது வந்து அப்படியே நம்ம மனசுல இன்னும் கூட அப்படியே முன்னாடி போறாப்புல இருக்கு மாதாஜி, நீடித்து இருக்கும். Not only in this birth, but in also in the other birth also it will continue. அது வந்து நம்ம தொடர்ந்து வரக்கூடியது. பட் பௌதிக இது வந்து அந்த சன நேர இன்பம் தான், அவ்வளவுதான். விஜயகுமாரி மாதாஜி இருக்கும், அது கூட இன்பம்ங்கிறது இல்ல, மறந்துருக்கும், அவ்வளவுதான். உங்களுக்கு எக்ஸாம்பிள் கூட உங்களுக்கு ஐஸ்கிரீம் தவிர வேற ஐட்டம் கிடைக்கலையா மாதாஜி? எல்லா ஐட்டம் விட்டுட்டு. ஹரே கிருஷ்ணா. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மாதாஜி, அவங்களுக்கு புஷ்ப மாதாஜிக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். இல்ல மாதாஜி, இல்ல பிரபு, எவ்வளவு பிடிக்கும்னா மாதாஜிக்கு தான் ஐஸ்கிரீம் பிடிக்கும் மாதாஜி. மாதாஜிக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும், நான் வாங்கி கொடுக்கல பிரபு, அதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சாரி மாதாஜி. நோ ஐயோ மாதாஜி, நான் ஓட்டிட்டு இருக்கேன். விஜயகுமாரி மாதாஜி ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க. இல்லைங்க மாதாஜி, நான் வந்து ஃபர்ஸ்ட்ல எல்லாம் பார்த்தேன், கடைசியில தான் தூங்கிட்டேன்னு சொன்னேங்க மாதாஜி, வேற ஒண்ணும் இல்ல. சரி, நான் சும்மா ஓட்டுனேன் மாதாஜி. ஐஸ்கிரீமும் சரி மூவியும் சரி கொஞ்சம் த்ரில்லுக்கு தான், ரொம்ப சீரியஸா எடுப்பேன். சரி, பேக் டு த ஸ்கிரீன் பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு, நீங்க காட்டுங்க, அந்த ஃபுல்லா ரிலீஸ் பண்ணிடலாம். நீங்க சொன்ன எல்லா பாயிண்ட்ஸுமே கவர் ஆயிடுச்சு. ஃபாஸ்டா டப்பு டப்பு டப்புன்னு கொண்டு வந்துடலாம். சோ எல்லாமே வந்து லவ் ரிலேட்டடா இருக்கு, ரைட்? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லவ் பாத்தீங்கன்னா ஃபேமிலிக்கு, அப்புறம் அது வந்து எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி, நான் எனக்கோசமா வேலை செய்றேன், பொண்டாட்டி பசங்களுக்கு, பொண்டாட்டி பசங்க பக்கத்து வீட்டுக்காரங்களா, நம்ம பொண்டாட்டி நம்ம பசங்க தானேப்பா அப்படின்னு நம்ம நினைப்போம், கரெக்டா? சோ பேசிக் ப்ரொபன்சிட்டி ஃபார் லவ் எப்பவுமே இருக்கு, சர்வீஸ் எப்பவுமே இருக்கு, ரைட்? இது வந்து கிருஷ்ணரோட கனெக்ட் ஆன தவிர சாட்டிஸ்பாக்சனே இருக்காது. யாராவது ஒருத்தங்க சொல்லுங்க, மாதாஜி என் லைஃப்ல நான் இவங்களை லவ் பண்ணியிருக்கேன், அது என் பொண்ணா இருக்கலாம், இல்ல என் ஹஸ்பண்டா இருக்கலாம், என் அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், ஆனா நான் லைஃப்ல டிசப்பாயிண்டே ஆனது இல்ல அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? யாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. தேங்க்யூ போய் தான் சொல்ல முடியும். ஏன்னா எல்லாருமே எல்லாருனாலும் டிசப்பாயிண்ட் ஆகும், ஆனா ஒரே ஒருத்தரால டிசப்பாயிண்டே ஆக மாட்டோம். நம்ம எவ்வளவு டிசப்பாயிண்ட் பண்ணாலும் நம்ம ஷனம் அணு டிசப்பாயிண்ட் பண்ணிட்டே இருப்போம். ஏன்னா நம்ம வந்து கிருஷ்ணர் இருப்பார், அதை விட்டுட்டு எல்லாரையும் பின்னாடி ஓடுவோம், கரெக்ட்? இங்க பின்னாடி போவோம், அம்மா பின்னாடி, அப்பா பின்னாடி, ஹஸ்பண்ட் பின்னாடி, குழந்தை பின்னாடி. ஆனா கிருஷ்ணர் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. எல்லாரும் முடிச்சா கிருஷ்ணா நீ வரைக்கும் இருந்தாங்க. ஆனா நம்மளுக்கு பிரச்சனைனா அவர் தான் இருப்பாரு. நம்மளுக்கோசரம் இருக்கிறது அவர் தான், நம்மளுக்கோசரம் ஆராதனை பண்றதும் அவர் தான். நம்ம மைண்ட் கூட எதோ ஏன் ஃபேமிலி மாதாஜி அதெல்லாம் டியூட்டி என்னும், அது விடுங்க. பக்கத்து வீட்டுல இருக்கிற ரோடு, பக்கத்து வீட்டுல குலைக்கிற நாய் மேல கூட நம்ம மைண்ட் போகும், ரைட்? அந்த நாய் வந்து பயனால இருக்கலாம், இல்ல நிஜமான நாயா கூட இருக்கலாம், ஆனா நம்ம மைண்ட் இப்படி எல்லாம் போகும். ஆனா கிருஷ்ணர் லாஸ்ட் நம்ம அவ்வளவு டிசப்பாயிண்ட் பண்ணியும் கிருஷ்ணர் நம்மளையே நினைச்சிட்டு இருக்காரு. அதுதான் டிஃபரன்ஸ், ரைட்? அது ரசா வந்து இட்ஸ் ஜூஸ், இட்ஸ் ஆல்வேஸ் சேஸ் ஃப்ரம் ரிலீஸ். இதுதான் மெயினா முண்டேன் ரசாக்கும் பக்தி ரசாக்கும் டிஃபரன்ஸ். என்னன்னா சப்பலா நீங்க சொன்ன மாதிரி ஐஸ்கிரீம் வந்து 5 minutes தான் இருக்கும். அதாவது இப்ப வந்து ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்ட வரைக்கும் அந்த ரசம் இருக்கும். பிரேமா புஷ்ப மாதாஜி வாங்கியே குடுக்கலன்றதால குடுக்கலையே அப்படின்னு மத்தவங்க எல்லாருக்குமே இருக்கலாம். ஆனா அது சாப்பிட்டோம்னா அது 5 minutesல போயிடும் ஆசை. ஆனா இந்த பக்தி எடுத்தீங்க வச்சுக்கோங்க, டெய்லி இருந்துட்டே இருக்கும், பாக்கணும் அப்படின்னு, ரைட்? அந்த லெவலுக்கு
ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த மூவி வந்து இங்கிலீஷ், ஹிந்தி, பெங்காலியா இருந்தா கூட பார்க்கலாம்னு ஒரு டிசிஷன் எடுத்தோம். ஏன்? அது வந்து பக்தி ரிலேட்டட். கரெக்டா ஃபைனல் கால் நாங்க எடுத்தோம். லாங்குவேஜ் இல்லைன்னா ஏதோ ஒரு லாங்குவேஜ்ல போய் பார்க்கலாம், பார்த்துட்டா போச்சு அப்படின்னு. ஏன்னா அதுதான் பாயிண்ட் பக்தி இது, ரைட்? அண்ட் பக்தி இஸ் ஆல்வேஸ் ஃப்ரெஷ், எட்டர்னல், பியூட்டிஃபுல். அமிர்தா அப்படின்னா ஒண்ணு வந்து எட்டர்னலும் மீனிங், ரெண்டாவது வந்து நெக்டர்ன்றதும், ரைட்? அது வந்து ஃபியூ டிராப்ஸ் இருந்தாலும் இட்ஸ் வெரி ரிலிஷிங். சிந்துன்றது ஓஷன். இதுதான் பக்தி ரசாமிருதா சிந்துவோட மீனிங். ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு. அண்ட் வாட்டரிங் த ரூட்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ ரசானா அதான் என்னோட பேர் கூட, ரச ரங்கினி ராதிகா. என்னன்னா ரசா அந்த டேஸ்ட் இருக்கு, ரைட்? பிளஷர் தட் ட்ரைவ்ஸ் பீப்புள் டு டு சர்வீஸ் கொடுக்குற அந்த மெலோ ரசான்றது டேஸ்ட், டேஸ்ட்ன்றது மெலோன்றது என்ன? அந்த ரிலேஷன்ஷிப்பை புரிஞ்சிக்க வைக்கிறது. அது வந்து அந்த ரசான்றது அந்த எனர்ஜி. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, காஃபி சாப்பிட்டா அட்ரினலின் இருக்கிறதால அது பம்ப் பண்றது, ஐ மீன் கெஃபைன் இருக்கிறதால அட்ரினலின் பம்ப் பண்றது. அந்த மாதிரி ரசா வந்து கிருஷ்ணர் கிட்ட சர்வீஸ் பண்ணணும்ன்றத பம்ப் பண்றது. என்ன ரசால அப்படின்னா, அர்ஜுனர் வந்து முக்கால்வாசி சாக்கிய ரசா, ஆனாலும் சில தடவை வந்து தாசிய ரசால வெரி ஸ்மால் டைம் அந்த ரசாவும் எடுப்பாரு. முண்டேன் ரசாக்கு வந்து பொறுமை போயிடும். வேலைக்காரிக்கு சேலரி கொடுக்கலன்னா மூஞ்சி தூக்கி வச்சுப்பாங்க, 2 நாள் சேலரி லேட்டனா மூஞ்சி தூக்கி வச்சுப்பாங்க. அதான் முண்டேன் ரசா. போக தியாக டைனமிக்ஸ் வந்து வேலை செய்யறவங்க 2 நாள் ரெஸ்ட் வேணும், மறுபடியும் திரும்ப இங்க வருவாங்க. ஸோ தே நீட் தட் கண்டினியூஸ்லி. ஆனா பக்தி ரசா வந்து பர்மனண்டா இருக்கும். இந்த ஐ திங்க் புஷ்பா மாதாஜி சொன்னாங்க, அடுத்த ஜென்மத்திலயும் அது இருக்கும். ஸோ பை மர்சி ஆஃப் கிருஷ்ணா we will continue as humans. ஆனா பை ரஸ்வி ஆஃப் போத் கிருஷ்ணா பலராம் we will go to கோலோகா. ஹரி போல். யாராவது ஹரி போல் சொல்லுங்கப்பா. ஹரி போல். பிளான். சோ நம்ம பூலோகத்துல இருந்து, பூலோகம் கூட வேண்டாம், வைகுண்டத்துல இருந்து கிருஷ்ணலோகா எவ்வளவு தூரம் டிஸ்டன்ஸ்? தேங்க்யூ மாலதி. எவ்வளவு டிஸ்டன்ஸ்? ஏதோ கிலோமீட்டர் சொன்னீங்க, மறந்து. சரி மாதாஜி, நான் உங்களுக்கு கிலோமீட்டர்ல 10 யோஜனையா மாதாஜி? 100 யோஜனையா சொன்னீங்க மாதாஜி? சரி, 100 யோஜனை. இங்க இருந்து நான் டெல்லி போயிடுவேன். சோ கண்டுபிடிச்சிட்டு நீங்க அடுத்த வந்து சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ரெஃபரன்ஸ் கூட சொல்லிட்டேன், பிரம்ம சமிதா. ஓகே. சோ பேசிக் பிரின்சிபல் என்னன்னா, we should have the லவ்விங் ப்ரொபென்சிட்டி எல்லாருக்குமே இருக்கு. எதுவுமே இல்லைன்னா நாய் பூனையாவது லவ் பண்ணுவோம், ரைட்? ஆனா எதை மிஸ் பண்றோம்னா கிருஷ்ணாவை மிஸ் பண்றோம். அதனால அந்த லவ் பண்ற ப்ரொபென்சிட்டி இருக்கு, நம்மளுக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லை. ஏன்னா நம்ம லவ் பண்ற ஆப்ஜெக்ட் இஸ் நாட் ரெசிப்ரோகேட்டிங். இல்ல மாதாஜி அப்படி சொல்ல முடியாது, என் நாய் வந்து மேல குதிச்சு கிஸ் எல்லாம் பண்ணுவோம், கரெக்ட். ஆனா யாரா இருந்தாலும் ஒரு தடவை டிசப்பாயிண்ட் பண்ணும், அட்லீஸ்ட் பை டெத். டிசப்பாயிண்டே பண்ணனா அது இறக்குறச்சே கூட நம்மளுக்கு மனசு கஷ்டம் கொடுக்கும். ஆனா கிருஷ்ணர் தான் எட்டர்னல். ஹை மாயாப்பூர் பேசினா கிருஷ்ணர் மாயாப்பூர் வந்துட்டாரு. ஹரே கிருஷ்ணா. இது மாயாப்பூரா? இல்லையே, இது விருந்தாவன். இதுதான் மாயாப்பூர். எஸ், தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப குட்டியா இருக்கு எனக்கு. இப்போ ப்ளோ பண்ணிக்கிட்டேன். ஓகே. சோ இது நம்ம பார்த்துருக்கோம். இந்த லவ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும், ஃபேமிலிக்கு, சொசைட்டிக்கு, கம்யூனிட்டிக்கு, கண்ட்ரிக்கு, எல்லாமே. லவ்விங் ப்ரொபென்சி இருக்கு, ஆனா ஃபுல்ஃபில் ஆகுது மிஸ்ஸிங் பாயிண்ட் கிருஷ்ணான்றதை பார்த்துருக்கோம். இது நாங்க ஃபில் ஆனது மாயாப்பூர். ஹரே கிருஷ்ணா. ரைட். இன்ட்ரோடக்ஷன் என்ன டைம் ஆச்சு? 17:20. ஓகே, இன்னொரு half an hour ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா? உங்க கையில தான் இருக்கு. ஸ்டார்ட் பண்ணலாமா? இல்ல இதுவே டூ மச்சா இருக்குன்னா நான் இதோட நிறுத்திட்டு நம்ம இன்ட்ரோடக்ஷன் நெக்ஸ்ட் வீக் பண்ணலாம். உங்க டிசிஷன். என்ன பண்ணலாம்? கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஹரி போல். தேங்க் யூ பிரபு. இன்ட்ரோடக்ஷன் வந்து எப்படி ஓடுதுன்னா, பிரபு யூ கேன் ரிலீஸ் மங்களாச்சார் சரணம் இனிஷியல். இது வந்து பக்தி ரசாமிருத சிந்துவோட இன்ட்ரோடக்ஷன். ஓகே, கண்டென்ட் ஓடும் அண்ட் டெஃபினிஷன் ஆஃப் பியூர் டிவோஷனல் சர்வீஸ். ஸோ இதுல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் மங்களாச்சார் என்னன்னா, அகில ரசாமிருத மூர்த்தி அப்படின்னு என்ன பர்பஸ் ஆஃப் த புக், ஏன் எதுக்குமே எனக்கு என்ன லாபம், டிவோஷனல் சர்வீஸ்லயும் நம்மளுக்கு என்ன லாபம். கிருஷ்ணர் கூட சொல்றாரு 18.66ல, எனக்கு என்ன லாபம்னு சொல்லுவோன்றதால, சர்வதர்மாம் பரித்யாஜ மாமேகம் சரணம் ரஜா, எனக்கு என்ன லாபம், எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்னிடம் சரணடைந்து எனக்கு பக்தி செலுத்துவாயா, மோக்ஷா இச்சாமி மாசுச்ச, நான் கொடுக்க போறேன், ரைட்? எல்லாத்துலயுமே சரி. பகவத்கீதால சொன்னாரு. சோ எதுக்கு பண்ணணும், ஏன் பண்ணணும், எனக்கு என்ன லாபம் அப்படின்றதுக்கு எல்லா பாகவதம்லயும் அதேதான் சொல்றது, ரைட்?
சவை பும்சான் பரோதர்மோ பக்தி அதோக்ஷஜா, ரைட்? அஹைதுக்கி அப்ரத்ரியதா யதாத்மா சுப்ரசீததி. அஹைதுக்கி எந்த விதமான இன்டரப்ஷனும் இருக்கக்கூடாது, அப்ரதீததா எந்த கண்டிஷனும் இல்லை, ரைட்? சோ கண்டினியூஸா இருக்கணும் அப்படின்னு, எந்த obstruction இருக்கக்கூடாது, it should be continuous அப்படின்றதால. And no motivation, அஹைதுக்கினா no expectation, unconditional, and no obstruction, ரைட்? ஆட்டோமேட்டிக்கா பண்ணணும். இந்த மாதிரி இருக்கிற 2 கண்டிஷன் ஃபுல்ஃபில் பண்றதால எனக்கு என்ன லாபம்னு சொல்லுவோம். அதனால வாசுதேவே பகவதி பக்தி யோக பிரயோஜித ஜனயஸ்யாது வைராகம் ஞானம் செய்யது அஹைதுக்கம். அப்படின்னா என்ன வைராகியம்? நீங்க எல்லாம் சொன்னீங்களே, ஐ திங்க் பிரேமா மாதாஜி சொன்னாங்க, மெட்டீரியல் வைராகியம் கட்டாயிடும், ஞானம் வளரும். சோ இந்த 2 வருது. சோ எல்லாத்துலயுமே வாட் இஸ் இன் இட் அப்படின்னு நம்மளுக்கு கண்டினியூஷன் ஆகுது. சரியா? அதனால என்ன பண்ணணும், நம்ம ஹரி பக்தி கோசம் பண்ணணும். சம்சித்தர் ஹரிதோஷனம். எதுக்கு? வர்ணாசிரமம் எல்லாமே. தர்ம ஸ்வனுஸ்திஷ துன்சான் விஸ்வக்ஷேஷ கதாருஷி. விஸ்வக்ஷேன கதாருஷின்னா ஆப்வியஸ்லி நம்ம கிருஷ்ணர்து. நோட்பாதே யதி ரதம் ஸ்ரமேவை கேவலம். எது பண்ணாலும் வேஸ்ட் அப்படின்றத கண்ட்ரோல் பண்றது அப்படின்றதும் நம்ம பார்க்கணும். ஸோ இது வெரி கிளியர்லி இப்போ இதோட ஆப்ஜெக்டிவும் இதே லிங்க் ஆகுது. அதுதான் இதை எடுத்தேன். என்னன்னா சுப்ரீம் ஃபார்ம் ஆஃப் கிருஷ்ணர் அப்சல்யூட், இவரை கவனிக்கணும். கவனிச்சாதான் நம்மளுக்கு வரும். ஏன்னா அவர் 5 ரசா விச் இஸ் பிரைமரி. அவர் புருஷம் பரன் பூர்ணம் ஃபுல் நம்ம படிச்சிருக்கோம். பூர்ணம் எதுல படிச்சோம்? பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணாத் பூர்ணமாதாய பூர்ணம் வைகுண்டாவுக்கும் 500 மில்லியன் யோஜனா. தப்பு, 500 மில்லியன் யோஜனா. 500 மில்லியன் கரெக்ட். 50 crore யோஜனா கரெக்ட். அதனால தான் பிரம்ம சமிதான்னு சொன்னேன். நீங்க கூகுள்ல பாத்தீங்கன்னா மில்லியன்ஸ்ல இருக்கும். 50 கோடி யோஜனா. பட் எனிவே வெரி நைஸ். வைகுண்டத்துக்கும் கோலோகத்துக்கும் 50 crore யோஜனா மட்டும் தெரிஞ்சது மாதாஜி. யோஜனா ஒரு யோஜனா இஸ் ரஃப்லி 12 points, not 12, exactly 12.7 kilometers, ரைட்? ஸோ அதுதான் கணக்கு. ஸோ அதுக்கப்புறம் டிவோட்டிஸ்க்கு நமஸ்காரம் கொடுப்போம். ஏன்னா நம்ம சொல்லியிருக்கோம் கிருஷ்ணர் எல்லாமே அவரோட கிருஷ்ணா அப்படின்னா அவரோட கிருஷ்ணாவோட அர்த்தம் என்ன? மதன மோகன. கர்மை நிறம். கருமை நிறம். இன்னொன்னு 2 தடவை ஒரு தடவை ஒரு பாயிண்ட் சொல்லிட்டீங்கன்னா, அதாவது மன்மதனை வெல்லக்கூடிய ஒரு மதன மோகனர். எல்லா பிரம்மாண்டத்துக்கும் அதிபதி. வெரி நைஸ். எல்லாம் பிரம்ம. அனைவரையும் கவர்ந்தவர் ஸ்ரீ கிருஷ்ண நாமாடி நாபவேக்ரானம் இந்தியே சேவே முகே ஜிக்வானம் ஸ்வயமேவ ஸ்புரத் அத ஸ்ரீ கிருஷ்ண நாமாடி. கிருஷ்ணா அப்படின்னு சொன்னா எல்லாமே வரும் ஆட்டோமேட்டிக்கா. ஏன் வருதுன்னா கிருஷ்ணா அப்படின்னா அவர் உண்டு இல்ல, அவரோட விஷ்ணு தத்துவங்கள், அவரோட பாரஃபெர்னாலியா, அதாவது அவர் வச்சிருக்கிற சங்கு சக்கரம் தூங்குறது எல்லாமே எல்லாமே பல்றாம். அண்ட் டிவோட்டிஸ் எல்லாருமே தான் கிருஷ்ணா. அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். வெறும் கிருஷ்ணானா கிருஷ்ணா உண்டு இல்ல, நியோஃபைட்ஸ் அப்படிதான் நினைப்பாங்க. டிவோட்டிஸ் இதுவும் நாங்க மாயாப்பூர்ல வந்தோம், ரைட்? ஒரு உள்ளுரை சக்தி, பகிரங்க சக்தி, தடா சக்தி, அதுக்கு அப்புறம் வரலாம் மாதாஜி, அதுக்கு வரும். பட் மெயினா இதுல என்னன்னா கிருஷ்ணா அப்படின்னா ஆமா கரெக்ட், ஆல் 3 சக்தி சேர்ந்து இருக்கிறதால எவ்ரிபடி அண்ட் மெயின்லி டிவோட்டிஸ் எடுத்தீங்கன்னா ரொம்ப கிளியரா நம்ம ஃபீல் பண்ணது அகைன் பேக் டு மாயாப்பூர். எல்லாரும் ஒரு யூனிட் மாதிரி இருந்தாங்க, ரைட்? விட்டே கொடுக்க மாட்டாங்க எதுவா இருந்தாலும். சோ சச்சிதானந்தா பிரபு கேக்குறாரு, மாதாஜி வந்துட்டீங்களா, எங்க இருந்தீங்க காணும்? கோயில இருந்து இப்பதான் வந்தேன் பிரபு. இன்னும் லேட் ஆகுது, என்ன ஆச்சு அப்படின்னா கோயில்ல நான் இப்பதான் என்என்டி பிரபு பேசுறாரு. சார் சரி ஓகே மாதாஜி, பஸ் இனிமேதான் வரும் அப்படின்னு. ஓகே தேங்க்யூ. அவர் ஓட்டிட்டு இருந்தாரு. நாங்க பஸ் 1ல வாங்க உட்காருங்கன்னா அவருக்கு தமிழ் தெரியாது. அவர் சொன்னாரு உட்காருங்க மாதாஜி, உட்காருங்க மாதாஜி, உட்காருங்க மாதாஜி அப்படின்னாரு. ஏன்னா அந்த மாதிரி யாருமே விட்டு கொடுக்காத லெவலுக்கு, ரைட்? ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் அவ்வளோ ரொம்ப என்ன சொல்றது, ஒரு பட்டுதல்னாவது சொல்லலாம், இல்ல ஒரு இது கோப்த்ரஜா, ரைட்? இது வெரி வெரி பியூட்டிஃபுல் கைண்ட் ஆஃப் என்கவுண்டர். எல்லாருமே ஒரு ஃபேமிலி அந்த மாதிரி அப்படி ஒரு ஆழ்ந்த ஒரு ரிலேஷன்ஷிப். ஃபர்ஸ்ட் சாது சங்காவா அப்படின்னா
சாது சங்கா குரூப் கிரியேட் பண்ணி நம்ம எல்லாம் அடிக்கணும். ஐயோ எனக்கு இதெல்லாம் டைம் இல்லை, எனக்கு சொல்லுங்க என்ன படிக்கணும்னு படிச்சுட்டு போயிட்டே இருப்பேன் கிளாஸ்ன்னு. ஆனா கடைசியில நம்மளுக்கே தெரியாம நம்ம சாது சங்கால கிருஷ்ணரே எழுத்துக்கிறாரு அப்படின்னு. டிவோட்டிஸ் வந்து ஏன் ஷார்க்கோட கம்பேர் பண்ணிருக்காங்க? அப்போ நம்ம எதுக்கோசரம் டிவோட்டிஸ ஷார்க்கோட கம்பேர் பண்றாங்க நீங்க சொல்லுங்க. இதுல இல்ல, ஸ்கிரீன்ல எவ்வளவு தடவை படிச்சாலும் இருக்காது. ஷார்க்னா திமிங்கலம். திமிங்கலம். தேங்க்ஸ். திமிங்கலம். எதுக்கு திமிங்கலமோட குட்டி மீன்கள் எல்லாம் உள்ள விட்டுருந்துரும். வாய்க்குள்ள திமிங்கலம். குட்டி மீன்கள் எல்லாம் சாப்பிடலாம். அப்ப வந்து டிவோட்டிஸ் எல்லாம் சின்ன டிவோட்டிஸ சாப்பிடுவீங்க. தேங்க் யூ. நெக்ஸ்ட். இல்ல பெரிய டிவோட்டி எல்லாம் சின்ன டிவோட்டியை விளக்க மாட்டாங்க. சின்ன டிவோட்டிக்கு நல்லா சொல்லி தருவாங்க. எல்லாத்தையும் பெரிய டிவோட்டியா மாத்துவாங்க. ஆமா. ஓகே, ரெண்டு ஆன்சரும் தப்பு. மூணாவது ஆன்சர் மாதாஜி எனக்கு என்ன தோணுதுன்னா புத்தி கூர்மை உள்ளது. புத்தி கூர்மையா இருக்கும். புத்தி கூர்மை. They live in shoals, mother. They community. They go in community. They live in a community. Shoal. That means group. ஆனா அதுவும் இல்ல. அதாவது பெரிய டிவோட்டிஸ முன்மாதிரியா வச்சு சின்னவங்க எல்லாம் அவங்க பின்னாடியே போவாங்க. அதுவும் இல்ல. இது மாதிரி பெரிய டிவோட்டிஸ் எல்லாம் சின்ன டிவோட்டிகளுக்கு எடுத்துக்காட்டா இருப்பாங்க. எப்படி ஷார்க் வந்து இதாகுதோ அது சின்ன மீன்களுக்கு அது மாதிரி. வெரி நைஸ். மோகன்தாஸ் பிரபு, இவங்க சொன்னவங்க எல்லாரும் போட்டோ எடுத்துட்டு எல்லாரும் ரிப்பீட் என்னோட எக்ஸாம். என்ன மாதாஜி என்னோட எக்ஸாம் ரிப்பீட் பண்ண சொல்லுங்க எல்லாரும். அவ்வளவு விழுந்து விழுந்து படிச்சோம். அதான் விழுந்து படிக்காதீங்க, உட்காந்து பண்ணீங்கன்னு இதுதான் நான் சொல்றேன். விழுந்து படிச்சா இப்படிதான் மண்டை உள்ள போயிடுச்சு. அது மறந்து போகுது மாதாஜி. விழுந்து படிச்சா மறந்து போயிடுது. நம்ம பயாலஜி டீச்சர் யாராவது இருக்கீங்களா? கெமிஸ்ட்ரி டீச்சர் தான் மாதாஜி. क्वेश्चन கூட வந்ததே மாதாஜி எழுதணும். சிம்பிள். ஷார்க்குக்கும் மத்த மீனுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, மத்த மீன்கள் வந்து ரிவர்ஸ் மாதிரி, அதாவது மாயாவதி இம்பர்சன்டிஸ்ட், அவங்க அப்படி இப்படி ரிவர்ல இருப்பாங்க. ரிவர்ஸ் அல்டிமேட்லி ஓஷன்ல வந்து மிக்ஸ் ஆகும். ஆனா ஓஷன்ல நம்மள ஏன் திமிங்கலம் சொல்றாங்கன்னா, திமிங்கலம் வந்து டீப் வாட்டர்ஸ்ல இருக்கும். எந்த விதமான ஷேக்கும் டிஸ்டர்பன்ஸும் அஃபெக்ட் ஆகாது திமிங்கலத்துக்கு. சோ டிவோட்டிஸ் எல்லாருமே, நான் எப்பமாவது அட்வான்ஸ் டிவோட்டி ஸ்மால் டிவோட்டி நான் சொன்னேன்னா நீங்களே அசூம் பண்ணிட்டீங்க நாங்கெல்லாம் கிரேட்டு, நாங்கெல்லாம் அட்வான்ஸ் டிவோட்டி, குட்டி டிவோட்டிஸ் எல்லாம் எங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. நான் சொன்னது டிவோட்டி. குட்டியா இருந்தாலும் பெரிய டிவோட்டியா இருந்தாலும் குட்டி திமிங்கலம் பெரிய திமிங்கலம் வச்சுக்கோங்க, எல்லாமே திமிங்கலம் தான். அதெல்லாம் வந்து டீப் வாட்டர்ஸ், எந்த விதத்திலயும் அஃபெக்ட் ஆகாது. ரிவர் வந்து சேர்ந்தாலும் அஃபெக்ட் ஆகாது, மேல இருந்தாலும் எதுவுமே அவங்கள அஃபெக்ட் ஆகாது, போட் போனாலும் அஃபெக்ட் ஆகாது. அதுதான் பக்தி தொண்டு, அதுதான் டிவோஷனோட சர்வீஸோட பாயிண்ட். மோகன்தாஸ் பிரபு நோட் பண்ணிக்கோங்க, இது எக்ஸாம் கொஸ்டினா வேணும். அதுதான் சாதுவனுடைய சொன்ன உடனே ஞாபகம் வருது. சாதுவனுடைய ஒரு அம்சமே அதுதான். அதாவது சின்ன மீன்கள்லாம் அந்த கடல் அலையால அடிச்சு செல்லப்படலாம், ஆனா ஷார்க் மட்டும் அந்த அலையால எந்த எஃபெக்டும் ஆகாது அதுக்கு. ஆமா கரெக்ட், எந்த விதத்திலயும் அஃபெக்ட் ஆகாது. It's on the screen also. ஸ்கிரீன்ல இருக்கா? இருக்கு மாதாஜி. சாது மாதிரி யாரும் பார்க்கல ஸ்கிரீன். இதுல இருந்து நம்ம என்ன தெரியுது, நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ற வேலையை தவிர எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் பிரபு. இல்ல உங்களை என்ன கூட சொன்ன, நானும் நோட்டீஸ் பண்ணல அந்த பாயிண்ட். இந்த நெக்ஸ்ட் வந்து டிவோஷனல் சர்வீஸோட டெஃபினிஷன். அன்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாண்யநாவ்ருதம் உத்தம. ஸ்லோகம் வந்து நீங்க சொல்லலைன்னா லெவல் 5ல, நான் லெவல் 5ல அந்த யூனிட் கிளியரே பண்ண மாட்டேன். சோ லெவல் 5 வந்து தயவு செஞ்சு பைஹார்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டோம் மாதாஜி. பண்ணிட்டீங்களா? வெரி நைஸ். பிரேமா மாதாஜி ஸ்கிரீனை பார்க்காம அனுகூல்யேன மாதாஜி ரெண்டாவது லைனா பண்ண முடியும். கிருஷ்ணானு அனுகூல்யேன மாதாஜி ஃபர்ஸ்ட்ல இருந்து அன்யாபிலாஷிதா அன்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாதி சீலனம் அனுகூல்யேன கிருஷ்ணானு சீலனம் பக்தி உத்தமா. வெரி நைஸ். கொஞ்சம் டிஃபரண்ட், பட் பத்தி படிச்சுக்கோங்க தருவா. எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சது. நிறைய பேர் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. நான் ஓகே, நான் உங்ககிட்ட கேட்கணும், நான் ஸ்ட்ரிக்டா இல்ல ரொம்ப லீனியன்டா? ஆன்சரே வராது பாருங்க. லீனியன் மாதாஜி. லீனியன். ஸ்ட்ரிக்ட் கம்ப்ளீனியன்ட். ஆனா இங்கிலீஷ்ல வந்து லெவல் 6ல வைபவ்ல வந்து எல்லாரும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மாதாஜி, நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னுவாங்க. எதுக்குன்னா இப்போ
பிரேம மாதாஜி இது சொல்லியிருந்தாங்கன்னா இதே மாதிரி அப்கோர்ஸ் 3 தப்பு பண்ணாங்க. ஆனா நான் ஃபுல் மார்க் கொடுத்துருப்பேன். ஏன்னா ரொம்ப சின்சியரா பண்ணாங்கன்றது தெரியும். ஏன்னா கன்னடத்துல ஸ்கிரீன் இருந்தும் அவங்க பாக்கல. ஆனா நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க, அப்புறம் தான் பார்த்தேன் மாதாஜி. முதல்ல அந்த அனாவர்த்தம் உளறிட்டேன், அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் மாதாஜி. தப்பு இல்ல மாதாஜி. ஆனா காப்பி பண்றது வந்து வெரி வெரி ராங். ஏன்னா நம்ம பண்றதே டிவோஷனல் சர்வீஸ். அதுலயே நம்ம சின்சியரா இல்லைன்னா வாட்ஸ் அ பாயிண்ட், ரைட்? தப்பு பண்றதால ஃபெயில் யாராவது பண்ண போறோமா? ஏன்னா நானே கரெக்ட் பண்ணுவேன், நானே ஆன்சர் சொல்லிடுவேன் ஓரல்ஸ்ல. ஆனா எதுக்குன்னா இதுதான் டிஃபரன்ஸ், ரைட்? அப்பதான் கேட்டாங்க. நானே நீங்க வந்து கேளுங்க தமிழ் டிவோட்டிஸ் தான், யூ ஆர் வெரி ஃப்ரெண்ட்லி பார்ஷியலைசர். பார்ஷியல் எல்லாம் இல்ல, ஒருத்தர் கூட காப்பி பண்ண என்என்டி ப்ராப்பர்ட்டி சொன்னேன், ஒருத்தர் கூட காப்பி பண்ண மாட்டாங்க. அவ்வளவு கான்ஃபிடென்ட் ஆயிட்டோம் 100%. எப்படி சொல்லனா எல்லா பேப்பர்லயும் மிஸ்டேக் இருப்பாங்க, ஃபெயில் ஆயிடுவாங்களா? அதுவும் ஆக மாட்டாங்க. பட் யாருமே 100 இருக்காது, அது ஸ்மால் ஸ்மால் மிஸ்டேக்ஸ் அதுல இருந்து தெரியும் அப்படின்னு. சோ எதுக்குன்னா சிலர் வந்து எப்படியாவது மார்க் ஸ்கோர் பண்ணணும்ன்றது இன்டென்ஷன் இருக்கக்கூடாது, ஆனஸ்டா டெலிவர் பண்ணணும்ன்றதா இம்பார்ட்டன்ட். அவ இப்ப வந்து அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி அனாவிருத்தம், இது ஒரு 2 லைன். அனுகூல கிருஷ்ணானுஷீலனா பக்தி உத்தமம், இது நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் லைன். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் லைன் இந்த 4ல என்ன? மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வார்த்தை இந்த 4 லைன்ல என்ன? அனுகூலேன கிருஷ்ணா. வெரி நைஸ். யார் சொன்னது? சித்திரலேகா மாதாஜியா? எஸ் மாதாஜி. டிராவல் பண்ணாலும் ஃபோக்கஸ் பண்றீங்க மாதாஜி, வெரி இம்ப்ரெஸ். அனுகூலேனன்றதா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வேர்ட். அதனால பகவானுக்கு இப்ப எடுத்தமானதை மட்டும் செய்யணும் மாதாஜி. இது வந்து பிரைமரி லட்சணம் ஆயிடும், ரைட்? அந்யாபிலாஷிதா சூன்யம்ன்றது செகண்டரி. சோ பிரபு யூ கேன் ரிலீஸ் நெக்ஸ்ட் டைம். அந்யாபிலாஷிதா சூன்யம்ன்றது எல்லா மெட்டீரியல் டிசையர்ஸும் 0. எல்லா டிசையர் 0 சொல்லக்கூடாது மார்க். ஐயோ மறுபடியும் ஃபுல்லா நம்மளோட மாயாப்பூர் மனசுக்குள்ளேயே வைக்கிறாரு நம்மளுக்கு மாயாப்பூர் கிருஷ்ணா. சோ இதே மாதிரிதான் அங்கே இருக்காரு மாதாஜி, துவாரகாலையும் இதே மாதிரி கற்பாதான் மாதாஜி இருக்காரு. இது இதே மாதிரி எங்கேயுமே இல்ல மாதாஜி, இவர் ஒரே மாதிரி அந்த இல்ல இதே மாதிரி கருப்பு கலர் தான் மாதாஜி. இடத்துல அதேதான். ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோஷனல் சர்வீஸ் என்னன்னா ஃபுல்லி எங்கேஜ்டு சர்விங் கிருஷ்ணா. நம்ம பார்த்தோம் 12th சாப்டர் ஃபேவரபிளி. சோ பிரைமரி வந்து அனுகூலேன. அந்யாபிலாஷிதா சூன்யம்ன்றது ஆல் மெட்டீரியல் டிசையர் 0, ஒன்லி மெட்டீரியல் டிசையர் 0, ஸ்பிரிச்சுவல் டிசையர் 0 ஆகக்கூடாது. ஞான கர்மானி சூன்யம் சொல்லல, ஏன்னா ஞானமும் கர்மமும் கிருஷ்ணரை சுத்தி இருந்தா ஓகே. அனாவர்த்தமான ரிமூவ், லிஃப்ட், அந்த கிளவுட ரிமூவ் பண்ற மாதிரி. சோ மெட்டீரியல் ஞானம் மெட்டீரியல் கர்மா எல்லாம் வேண்டாம், நமக்கு வந்து ஸ்பிரிச்சுவலி வி வில் கண்டினியூ. அனுகூலேனா கிருஷ்ணானு ஷீலனம். ஷீலனம் ஆனா 2 மீனிங். ஃபர்ஸ்ட் ஷீலனம் ஆனா கல்டிவேட், நம்ம பக்தி கல்டிவேட் பண்றோம். அதனாலதான் நம்ம அபராதம் பண்ணானா நம்ம மேட் எலிஃபென்ட் அஃபென்ஸ். அப்படின்னா ஒரு யானை வந்து ஒரு என்ன சொல்றீங்க, ஒரு அக்ரிகல்ச்சரல் ஃபீல்டு ஃபுல்லா நாசனம் பண்ற மாதிரி. எதுக்கு சொல்றாங்கன்னா விவசாய வயலுக்குள்ள நுழைஞ்சா எல்லாத்தையும் அழிச்சிட்டுதான் வரும் மதம் பிடிச்ச யானை. அது என்ன, அதை பண்ணுவோம், அதை கல்டிவேட் பண்ணுவோம், உற்பத்தி பண்ணுவோம். அதே மாதிரி ஷீலனம்னா நம்ம பக்தியும் ஆகணும். அந்த மாதிரி பக்தி தான் உத்தம பக்தி. நெக்ஸ்ட் ஸ்லைட் போகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி கிருஷ்ணா அனுஷீலனம் சொன்னேன். கல்டிவேட் ஃபார் கிருஷ்ணாஸ் பிளஷர். நம்ம அது பார்த்தோம். ப்ரெஷர்ன்றது பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம். அத நம்ம என்ன படிச்சோம்? இல்ல இது வந்து நம்மளோட ஸ்லோகா நம்பர் ஐ திங்க் ஃபர்ஸ்ட் கேண்டோ 2nd சாப்டர் இஃப் ஐ எம் ரைட் 13th ஸ்லோகா, ரைட்? என்ன கிளியர் பண்றாங்கன்னா நம்ம கிளியரா வந்து ஹரிதோஷ்ணம், சம்சித்தி ஹரிதோஷ்ணம், அப்பனா கிருஷ்ணர் சந்தோஷத்துக்கோசரம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ கிளியர்லி ஃபார் கிருஷ்ணர் சந்தோஷம் அண்ட் இட் ஷுட் பி ஃபேவரபிள். ஏன்னா யாரோ பிரதிகூலம்ன்றது ஆப்போசிட் டு அனுகூலம். யார் எக்ஸாம்பிள் பிரதிகூலமா கிருஷ்ணரை பத்தியே நினைக்கிறது? சிசுபால் இவங்கெல்லாம் வந்து பிரதிகூலம். நம்ம எல்லாரை விட நிறைய நினைச்சாங்க, ஆனா பிரதிகூலமா நினைச்சாங்க அப்படின்னு, ரைட்? சோ இது பார்த்தோம். அத பும்பீர் த்விஜதே த்வேஷா வர்ணாஷ்ரம் விபாகஷஹ, ரைட்? எதுக்கு அப்படி சொல்றாங்க அப்படின்னா சம்சித்தர் ஹரிதோஷ்ணம், கிருஷ்ணரை சாட்டிஸ்ஃபைட் பண்றதா மீன். அதுதான் கிளியரா சொல்றாங்க. நெக்ஸ்ட் ப்ராப்ளம் அதான் கல்டிவேஷன் மீன்ஸ் ஆக்டிவிட்டி. எப்படி கல்டிவேட் பண்ணுவோம்? அந்த ஒரு ஃபீல்டு வாங்கி போட்டிருக்கேன், ஆட்டோமேட்டிக்கா அடுத்த பொங்கல் சாப்பாடு வராது இல்லையா? நம்ம இறங்கி சீடு போடணும், வளர்க்கணும், தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி பக்தியும் வளர்க்கணும். அப்படி எப்படி வளர்ப்போம்? ஆக்டிவிட்டி பண்ணணும். கான்சியஸ்னஸ் அலோன் cannot help us. மனசுல பக்தி ஹரே கிருஷ்ணா மனசுலயே சொல்வேன் 24 hours ஒன்னும் ஒர்க் ஆகாது. ஹரே கிருஷ்ணா மனசுலயே சொன்னா மனசுலயே தான் பக்தி இருக்கும். நம்ம பக்தி வெளியில வரணும்னா நம்ம ஆக்ட் பண்ணணும். ஆக்டிவிட்டிஸ் பிரவருத்தி நிவர்த்தி. பிரவருத்தினா ஃபேவரபிள், நிவர்த்தி இதுல கான்டெக்ட் வேற, பாகவதம் கான்டெக்ட் வேற. சோ நம்ம சான்ஸ்கிரிட்ல மல்டிபிள் மீனிங்ஸ் இருக்கும்.
பிரவருத்தி எல்லாம் இதுல ஃபேவரபிள், நிவர்த்தி எல்லாம் அன்ஃபேவரபிள் விட்டுருணும். திங்கிங், ஃபீலிங், ரைட், வில்லிங், அதாவது மைண்ட். த ஐ சீஸ் வாட் த மைண்ட் திங்ஸ். அதாவது நம்ம மனசு என்ன நினைக்குதோ அதுதான் கண்ணு பாக்குது. ரைட். இப்போ வந்து என்ன சொல்றது, நம்ம அனுசூயா மாதாஜியோட சாரி எனக்கு பிடிக்குதுன்னா என் மைண்ட் வந்து அது ஆல்ரெடி ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ இது ஆட்டோமேட்டிக்கா வரும். அதே மாதிரி எனக்கு வந்து இப்போ மோகன்தாஸ் பிரபு சண்டை வச்சிருக்காரு, என்னோட வேணும்ட்டே சண்டை போடணும்னு நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சேன்னா என் மைண்ட் அது. அதனால நான் அவரை பார்க்கச்சே எனக்கு வந்து அந்த மாதிரி திங்கிங் தான் வரும். ஸோ திங்கிங், ஃபீலிங், வில்லிங் வந்து மைண்டோட ஜாப். இன்டெலிஜென்ஸோட ஜாப் வந்து டிஸ்கிரிமினேஷன். நல்லது கெட்டது, கருப்பு வெள்ளை, பண்ணலாம் பண்ணக்கூடாது, இந்த டிசிஷன் மேக்கிங் வந்து இன்டெலிஜென்ஸ். ரைட். டிவோஷனல் சர்வீஸ் வந்து டைரக்ட்லி இதுதான். வெரி நைஸ்லி பிரேமா மாதாஜி பேசிட்டு இருந்தாங்க. இருங்க மாதாஜி, ஓவர்லோடுன்னு சொல்லிட்டேன். டிவோஷனல் சர்வீஸ் வந்து அண்டர் இன்டர்னல் எனர்ஜி. அது பேர் என்ன சொல்வீங்க பிரேமா மாதாஜி? இன்டர்னல் எனர்ஜிக்கு உள்ளுரை சக்தி. உங்க இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனா கேட்டேன், சான்ஸ்கிரிட்ல கேட்டேன். வேற யாராவது நெக்ஸ்ட்? அந்தரங்க சக்தி. அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தடா சக்தி. தேவி ஏஷ குணமயி மம ஆத்மா துராத்யயா மாயே மயாம் பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்தி தே. இது என்ன சக்தி? லெவல் 5 ஆன்சர். நம்ம தஜி எவ்வளவு தடவை சொன்னாலும் அதே ஸ்லோகம் தான். உங்களுக்கு பயாட் பண்ணி நீங்க சொல்லணும், நான் சொல்லக்கூடாது. நீங்க சொல்லுங்க. தேவி ஏஷ குணம். பகவானுடைய 3 குணங்கள் மாதாஜி. 3 குணங்களும் அவருடைய சக்தி தான். பகிரங்க சக்தி. 3 குணங்களும் அவரை வணங்கினாக்க மாதாஜி பிறப்பி நம்ம இந்த பிறவி இதுல வர முடியாது. அவங்களோட சக்தியை பத்தி கேட்கறாங்க. இன்டர்னல் எக்ஸ்டர்னல் அது மாதிரி. வெரி நைஸ் பிரேமா மாதாஜி. லெவல் 2 கிளியர் பண்ணாங்கன்னா ரீடைன் பண்ணுங்க. மோகன்தாஸ் நோட் பண்ணுங்க. இதுல வந்து 3 சக்தி பகவான் பத்தி பேசவே இல்ல. பைரங்க சக்தி. தேவி ஏஷா குணமயி யாரு? நம்ம தேவி ஏஷா, நம்ம மாயா சக்தி, which is what? which is பைரங்க சக்தி. தேவி ஏஷா குணமயி மம மாயா துரத்தியே மாமேவ மா பிரப மாயாமேதா தரந்தித்தே. என்ன அதோட சக்தி என்னை விட வாட் எனக்குள்ளதானே இருக்கு. இட்ஸ் அண்டர் மை கண்ட்ரோல். மாயா தேவி is control, but it's having expanded level. Maya is expanded level in all where all. நீங்க சொல்லுங்க. பட் கிருஷ்ணர் என்ன சொன்னாருன்னா, அது வந்து என்னோட ஷெல்டர் எடுத்தீங்கன்னா மாயேவ மாம் தரந்தித்தே, என்கிட்ட நீ ஷெல்டர் அது ஒன்னு அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இட்ஸ் கமிங் அண்டர். Yes ma'am. Yes madam. ஹரே கிருஷ்ணா. அதர் தென் ப்ளீசிங் கிருஷ்ணா, சம்சித்தர், ஹரிதோஷ்ணம் எதுவுமே இருக்கக்கூடாது. அதுதான் வர்ணாசிரமோட இன்ட்ரெஸ்ட் கூட கிளியரா. ரைட். சம்சித்தர், ஹரிதோஷ்ணம், இதுதான் வர்ணாசிரம் விபாக. சம்சித்தர், ஹரிதோஷ்ணம் எல்லாமே வந்து ஹரிதோஷ்ணம் தான். ஸோ டிசையர்னஸ் அன்றது அந்யாபிலாஷிதா சூன்யம். ஆல் மெட்டீரியல் ஜீரோ ஆகணும் அன்றது முக்கியம். இது ஒரு லெவலுக்கு மறுபடியும் பேக் டு மாயாப்பூர். மாயாப்பூர் வராதவங்க நம்மள அடிச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன் மோஸ்ட்லி. பட் பரவாயில்ல. ஷாப்பிங் தான் லைஃப்னா நான் வாங்குற ட்ரெஸ் கூட போடுவேன்னா எனக்கு தெரியாது. ஆனா நானே ஷாப்பிங் வீட்டுல வந்து நான் ஷாப்பிங்கே போல. ஐ திங்க் லாஸ்ட் டே ஒண்டி அது கூட ஷாப்பிங் நான் வாங்கணும்னு போறதை விட ஃபர்ஸ்ட் டே ஒரு 5 minutes ஆன் த வே நிறுத்தினோம். அதை தவிர லாஸ்ட் டே எல்லாருக்கும் வாங்கணும்ன்றதால நிறுத்தினமே தவிர ஷாப்பிங்கே போற ஆள் நாங்க ஷாப்பிங்கே போகல. அப்பனா ஒரு லெவலுக்கு இம்பாக்ட் பக்தியில இருக்குன்றது எனக்கு அப்பதான் தெரிஞ்சது. அதுவும் என்ன நான் எக்ஸாம்பிள் எடுத்தேன். ஏன்னா எனக்கு வந்து ஏதாவது வெளியூர் போனேன்னா வாங்கணுமா வேணாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தா வாங்கிடும். ஏன்னா மறுபடியும் அந்த ஊருக்கு போக மாட்டேன். ரைட். யூஸ்வலா என்ன சொல்லுவாங்க, சந்தேகம் தான் வாங்காத அப்புறமா வாங்குவாங்க. நானா அந்த சந்தேகம் தான் வாங்கிடுவேன். அப்படி இருக்கச்சே ஷாப்பிங் போகணும்ன்ற தாட் கூட வரலன்னா டிவோஷனல் சர்வீஸ் எந்த லெவலுக்கு பவர்ஃபுல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடைசி நாள் தான் போகணும் மாதாஜி. ஆமா, கடைசி நாள் கூட மெயினா என்ன மாதாஜி, நம்மளுக்கு வாங்குறதுக்கு விட நம்ம யாருக்காவது வாங்கணும்ன்ற நமக்கு வாங்கல. நீங்களாம் ஆல்ரெடி எலிவேட்டட் கிருஷ்ண மாதாஜி. நீங்களாம் உங்களுக்கு எப்பவுமே வாங்க மாட்டீங்க. நாங்களாம் நிறைய நாங்களே வாங்கிப்போம். ஹரே கிருஷ்ணா. அவுட்லைன் ஆஃப் பக்தி ரசாமிர்தா சிந்து வந்து இதுதான். மங்களாச்சாரியா ஃபர்ஸ்ட். இது வந்து ஒரிஜினல் புக். சாமானிய பக்தி, ரைட். குரு வந்தனா, வைஷ்ணவ வந்தனா அண்ட் கிரந்த விபாக. இது விட்டுலாம், நீங்க நெக்ஸ்ட் போங்க. ரைட். இதுல வந்து நம்மளுக்கு ரொம்ப ஏன் நான் இதை எடுத்தேன்னா, இது வந்து நம்மளோட மோஸ்ட் ஃபர்ஸ்ட் சாப்டர் இதுதான் பார்க்க போறோம். பூர்வ விபாக. இது வந்து என்னன்னா ஓஷனோட அலைகள் மாதிரி அண்ட் 4 டைரக்ஷன் சைட்ஸ் கூட 4 சைட்ஸ் மாதிரி நம்ம பக்தி
சாரி பகவத் பக்தி பேதா, வெரைட்டிஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். வேதா அபேதான்றது இதுல வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா, இதுதான் நம்ம படிக்க போறோம். இன்ட்ரோடக்ஷன் வந்து 19 சாப்டர்ஸ், இது ஒண்டிதான் கவர் பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. Veda means difference, isn't it? Veda means difference, abeda means without difference. Leharis ana waves, general description, இதுதான் பார்க்க போறோம். நெக்ஸ்ட் பிரபு, இது நம்ம பார்க்கிறது ஈஸ்டர்ன் சைட், அது ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ரைட், இது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். இதோட நம்ம முடிச்சுக்கலாம். பிரபு, யூ கேன் ஸ்டாப் ஸ்கிரீன் ஷேர். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீலா பிரபுபாத ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாப்டர் 1 படிங்க. சாப்டர் 1 படிச்சா மாதாஜி. இல்லனா அது கூட புரியாது. Okay, Mataji.